நான் இப்போ சொல்ல போற கொஸ்டினரை வச்சு உங்களுக்கு ஓஎஸ்ஏ ப்ராப்ளம் இருக்கான்றதை தெரிஞ்சுக்கோங்க. ஸ்டாப் பேங்க் ஸ்கோர் மூலமா ஓஎஸ்ஏ ரிஸ்கை பத்தி தெரிஞ்சுக்கலாம். ஸ்னோரிங் சவுண்ட், மார்னிங் டயர்ட்னஸ் ஆர் டே டைம் ஸ்லீப்பினஸ், அப்சர்வ்ட் ஆப்சென்ட் பிரீத்திங் பை பெட் பார்ட்னர், ஹை பிளட் பிரஷர், BMI more than 35, age more than 55, neck circumference more than 40 cm, more common in males. உங்க ஸ்கோர் என்னன்னு கமெண்ட்ஸ்ல போடுங்க. ரிஸ்க் கிரைட்டீரியா டிஸ்கிரிப்ஷன்ல மென்ஷன் பண்ணிட்டு செக் பண்ணிக்கோங்க.